திருப்புகழ் 335. பொக்கு பை கத்த தொக்கு பை குத்து பொய்த்து எத்து தத்து குடில் பேணி பொச்சை பிச்சு அற்ப கொச்சை சொல் கற்று பொற்சித்திர கச்சு கிரியார் தோய். துக்கத்தில் சிக்கு பட்டிட்டு துக்கித்து கெய்த்து சுழலாதே. சுத்த சித்தத்து பத்தி பத்தர்க்கு ஒத்து சற்று அர்ச்சிக்க பெறுவேனோ. திக்கு திக்கற்று பை தத்து அத்திக்கு செல் பத்திர கொக்கை பொறும் வேளா. செப்ப சொர்க்கத்து செம்பொன் தத்தைக்கு செச்சை கொத்து ஒப்பித்து அணிவோனே. கக்கு அக்கை தக்க அக்க கட்கு அக்கு அக்கி கண் கத்த அத்தர்க்கு பெரியோனே. கற்றை பொற்றெத்த பெற்ற பொற்சிற்ப கச்சிக்குள் சொக்க பெருமாளே. துக்கத்தில் சிக்கு பட்டிட்டு துக்கித்து கெய்த்து சுழலாதே. சுத்த சித்தத்து பத்தி பத்தர்க்கு ஒத்து சற்று அர்ச்சிக்க பெறுவேனோ. கச்சிக்குள் சொக்க பெருமாளே. எந்த திசையிலும் உதவியில்லாமல் போய் தனிப்பட்டு அலை வீசும் கடலுள் பசுமையான சேர்ந்த இலையுடன் கூடிய மாமரமான சூரனுடன் போர் செய்தவனே. செம்மையான விண்ணுலகத்தில் உள்ள செம்பொன் போன்ற கிளியை ஒத்த தேவசேனையை வெற்றி மலர் கொத்தால் அலங்கரித்து மாலை சூட்டுபவனே. நான்முகன் முதலியவரின் உடலினின்று கழன்ற எலும்பை தக்க உறுப்புகளுக்கு அணியாய் அணிந்த தீக்கண்ணை உடைய கர்த்தாவான சிவபெருமானுக்கு குருவான பெரியோனே. திரளான துதிப்பாடல்களால் ஏத்த பெற்ற கச்சிக்குள் அழகிய சிற்ப வேலைகள் காணக்கூடிய காஞ்சிப்பதியில் உள்ள அழகிய பெருமாளே. குற்றம் நிறைந்த பையும் மலம் கூடிய பையும் சுடும் சொல் பொய்யுடன் கூடிய வஞ்சம் ஆபத்து என்ற இவையெல்லாம் உண்டானதான இக்குடிலான உடலை விரும்பி குற்றமுடையதும் பித்தம் கொண்டதும் அற்பமானதும் இழிந்ததுமான சொற்களை கற்று அழகான வியப்பான கச்சினை அணிந்த மலை போன்ற கொங்கைகளை உடைய மங்கையரை சேர்ந்து பெரும் துன்பத்துள் அகப்பட்டு கொண்டு வேதனை அடைந்து இளைத்து சுழற்சி அடைந்து கவலைப்படாது எனக்கு தூய்மையான உள்ளத்துடன் பக்தி கொண்ட அடியார்களுக்கு இணையாக நானும் ஒழுகி சற்று அர்ச்சனை செய்ய சிறிதேனும் உன்னை பூசனை செய்யும் பேறு எனக்கு வாய்க்குமோ. அருள வேண்டும். உன்னை பூசனை செய்யும் பேறு எனக்கு வாய்க்க நீ அருளல் வேண்டும்.